வெல்கம்ஸ் டு வேதாஸ் வேர்ல்ட். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு சளி, இருமல் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அது எப்படி நம்ம ஹோம் ரெமெடி வச்சு எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். பொருள்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இது ஓமவல்லி இலை இல்லைன்னா கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. இதுதான் இதோட செடி. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த செடி வந்து வில்லேஜஸில் ஈஸியாக கிடைக்கும். சிட்டிஸில் வந்து இப்போ மேக்ஸிமம் எல்லாரோட வீட்லேயும் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள் வீட்டில் வைக்கிறதுக்கு. இது ஒரு சின்ன மண்ணாலான ஒரு பாட்டில் வச்சா கூட ஈஸியாக வந்துடும். இது வந்து இந்த ஸ்டெம் இருக்குது பாருங்கள், இதோட ஸ்டெம் இதை கட் பண்ணிவிட்டு இப்படி வச்சா கூட ஈஸியாக வளர்ந்துடும். ஸோ இதுக்குன்னு ஒரு செடி தனியாக வைக்கணும், ரொம்ப மெனக்கிடணும் அப்படின்லாம் இல்லை. இது வந்து இதோட இந்த ஸ்டெம்மை மட்டும் கட் பண்ணி வச்சாலே நம்ம ஈஸியாக நம்ம வீட்டிலேயே வளர்த்துடலாம். ஸோ இதில் இருந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்படி இந்த ரெண்டு லீஃப் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது இந்த இடத்துல இருந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டுன்னு பார்த்தா இது வந்து தூதுவளைன்னு சொல்லுவாங்க. தூதுவளை வந்துட்டு இங்கே இருக்குது. வந்து இப்போ முள் இருக்கும் இதுக்கு பேக் சைடில், இந்த சென்டர், இந்த ஸ்டெம்மு, இந்த செடி ஃபுல்லுமே நம்ம முள் பார்க்கலாம். ஸோ இந்த தூதுவளை வந்துட்டு ஒரு 2 லீஃப் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து துளசி. இதிலேருந்து ஒரு 4-5 லீவ்ஸ் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பரவாயில்லாமல் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஸோ 4-5 லீவ்ஸ் எனஃபாக இருக்கும். இது வந்துட்டு இது வந்து துளசியோட செடி. இது நம்ம எல்லாருமே கோவிலில் வந்து தீர்த்தத்தில் கொடுப்பாங்க, அப்போ நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு ரொம்ப வாசனையாக இருக்கும். இது நம்ம நுகர்ந்து பார்த்தாலே நம்மளுக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுவாச பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாயிடும். ஸோ இது வந்துட்டு எப்படி பிளான் பண்ணுறது என்னன்ற மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு ஃப்யூச்சர் வீடியோஸில் ஃபர்தராக அப்டேட் பண்ணுறேன். இந்த இதுலேருந்து ஒரு இப்போ 4-5 லீவ்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ற சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு கொஞ்சம் டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டுனா, எனக்கு ஒரு 8 months பேபி இருக்கான். ஸோ எப்படி பண்ணலான்றது கொஞ்சம் எனக்கு தெரியும். அதை வச்சு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். அவளுக்கு வந்து என்னோடய பேபிக்கு நான் 30 days, அவள் பிறந்து 30 days கம்ப்ளீட் ஆனதுலேருந்து இந்த கற்பூரவல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வீக்லி ஒன்ஸ் கொடுப்பேன். ஸோ வந்து நீங்கள் வந்து சளி நல்லா பாருங்கள், இது எவ்வளோ பெரிய லீஃபாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே சின்ன லீஃபாக இருந்தால் ஒரு 3 லீவ்ஸ் எடுத்துக்கலாம். இது ரொம்ப பெரிய லீஃபாக இருக்கனால நான் 2 லீவ்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ நான் கொடுக்க போகிறது 8 months பேபிக்கு நான் கொடுக்க போகிறேன். இந்த குவான்டிட்டி வந்து 8 months பேபிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நீங்கள் வந்து எனக்கு இப்போ தான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, 30 days ஆயிருக்கு அப்படின்னா 30 daysலேருந்து நீங்கள் இந்த லீஃப் கொடுக்க ஆரம்பிக்கலாம், கற்பூரவல்லி மட்டும். ஸோ அப்போது வந்து இதெல்லாம் உங்களுக்கு வராது. இதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா கற்பூரவல்லி மட்டும் நீங்கள் எவ்வளோ நாள் கொடுக்கலாம் அப்படின்னா 30 daysலேருந்து கொடுக்கலாம். 31st டேலேருந்து கற்பூரவல்லி இந்த மாதிரி பெரிய லீஃபாக இருந்தால் 2 லீஃப் கொடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன லீஃபாக இருக்குது அப்படின்னா 3 லீவ்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த 3 லீஃபில் இருந்து எப்படி பண்ணுறதுன்ற நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இப்போது வந்து 2 months ஆயிடுச்சு அவளுக்கு, குழந்தைக்கு 2 months ஆயிடுச்சு அப்படின்னும் போது அதில் நீங்கள் தூதுவளை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லீஃப் தூதுவளை ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு துளசி. இது வந்துட்டு 2 months பேபிக்கு இந்த குவான்டிட்டியில் நம்ம கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கற்பூரவல்லி ஓகே, இந்த குவான்டிட்டி இது எனஃப். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ வந்து 4 months ஆயிடுச்சு அப்படின்னும் போது தூதுவளை இன்னும் ஒன்று எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். தூதுவளை வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ துளசி செடி வந்து ஒரு 2 லீஃப் கொடுக்கலாம், 2 லீஃபை கொடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இன்னும் ஒரு 4 months 5 months ஆகும்போது இப்போ 6+ months ஆயிடுச்சு அப்படின்னா இதில் ஒரு 6-7 லீவ்ஸ் கொடுக்கலாம். இதில் 2 லீவ்ஸ் அப்படியே இருக்கட்டும். இதில் இந்த மாதிரி பெரிய லீஃப்னா 2 லீவ்ஸ், சின்ன லீஃப்னா 3 லீவ்ஸ். இதே குவான்டிட்டியை நீங்கள் வந்துட்டு 1 year வரைக்கும் கொடுக்கலாம், அதுக்கு மேலேயும் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் வேறு ஏதாவது ஆட் பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு இப்போது வேப்பலை கிடைக்குது அப்படின்னா அதில் வந்து துளிராக இருக்கும், நுனியில் அந்த கொழுந்து இலைன்னு சொல்லுவாங்க, அந்த கொழுந்து இலையை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து 1 year ப்ளஸ் ஆகும்போது அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு 1 year வரைக்கும் இந்த குவான்டிட்டிலே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். சளி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிச்சுன்னா உடனே நீங்கள் இதை கொடுக்குறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போது வந்துட்டு சிரப் இந்த மாதிரி டாக்டர்கிட்ட உடனே போகிறது இந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணிவிட்டு, ஸ்டார்டிங்கில் குழந்தைக்கு சளி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சதுமே இந்த ரெமெடியை நீங்கள் வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் க்யூர் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் அப்புறமா ஹாஸ்பிட்டல் போகிறது பெஸ்ட்டாக இருக்கும். பட் கண்டிப்பாக 100%, 99% உங்களுக்கு இதிலே கிடச்சிரும். உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ குழந்தை வந்து ஒன்ஸ் இருமுறா அப்படின்னாலே போதும், அவளுக்கு சளி இருக்குன்றது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். நார்மலாக குழந்தைங்க இரும மாட்டாங்க. ஸோ இருமுறாங்க அப்படின்னாலே நீங்கள் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஹோம் ரெமடியை வச்சே இந்த இலைங்களை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ற காட்டுறேன். அதை பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்குறது 3 times கொடுக்கணும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே ஒரு
ஒரு மூலிகையோ எது கொடுத்தாலும் 3 டைம்ஸ் கொடுக்கணும். 3 டைம்ஸ் கொடுத்தா உங்களுக்கு பெட்டர் சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை காட்டுறேன் உங்களுக்கு. இந்த முள் இருக்க போர்ஷன் மட்டும் நடுவில் ஒரு தண்டு மாதிரி வரும், அதை மட்டும் நீங்கள் எடுத்துட்டா ஓகே. நெக்ஸ்ட் இந்த லீஃபில் தூதுவளையில் மட்டும்தான் க்ளீன் பண்ணுற வேலை உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த முள்ளை மட்டும் எடுத்துடணும். ஏன்னா நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு கையில் குத்தும். அண்ட் முள்ளை எடுத்தாச்சு. இப்போ இந்த முள்ளை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இது எல்லாமே ஓகே. இதை வாட்டரில் மட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த லீஃப் எல்லாம் நான் இப்போ பிச்சுட்டேன். பெரிய லீஃபாக இருந்தது சின்ன சின்னதாக பிச்சுட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்படி சட்டியில் போட்டு நல்லா குறையான தீயில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு இப்படி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனீங்கன்னா எண்ணெய் எதுவுமே ஊற்ற தேவையில்லை, வெறும் சட்டியில் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்குனீங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி ஆகுற மாதிரி தெரியும். அது நல்லா சுருண்டுட்டு லைட்டாக அந்த லீஃபெல்லாம் அப்படியே தண்ணி ஆகுற மாதிரி தெரியும் உங்களுக்கு. நல்லா அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, அப்புறம் அதில் சுத்தமாக தண்ணியே இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி என்ன இப்போ இந்த நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதை ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறமா இதிலேருந்து இந்த மாதிரி பாலையீடு இல்லைன்னா சங்குன்னு சொல்லுவாங்க, இதில் இந்த மாதிரி இப்படி புளியணும். புளிஞ்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும் இதுலேருந்து வாட்டர் வர்றது, இந்த லீஃப்லேருந்து வர தண்ணி இதை தான் இப்போ நம்ம குழந்தைக்கு கொடுக்க போகிறோம். இது அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். இது நம்ம குழந்தைக்கு கொடுக்கறதுனால சளி, இருமல், மூக்கில் இருந்து சளி வர்றது எல்லாமே சரியாயிடும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை 3 டைம்ஸ் நம்ம கொடுக்கணும். தொடர்ந்து நெக்ஸ்ட் டேவே கொடுக்கலாம். மார்னிங் ஏர்லி மார்னிங் கொடுக்கலாம். குழந்தை எழுந்ததுமே இதை கொடுக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லது. கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சளி எல்லாமே க்யூர் ஆயிரும். இதை 1 இயர் பேபி வரைக்குமே இது மட்டும் கொடுக்கலாம் சளிக்கு குழந்தை. அதுக்கப்புறமா எப்படி பண்ணுறதுன்றது நான் ஃபர்தர் வீடியோஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். 1 இயர் பேபி வரைக்கும் நம்ம இந்த மாதிரியே கொடுத்தாலே போதும். இப்போ செஞ்சாச்சு. இதை நம்ம குழந்தைக்கு கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொஞ்சம் சுடு தண்ணியை கலந்து கொடுத்துடலாம். இப்போது நீங்கள் வாட்ச் பண்ண வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் ஃபர்தராக போடுற எல்லா வீடியோஸ்க்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.